ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் உலகம். இன்றைக்கி டேஸ்டியான சத்தான மட்டன் கட்லட் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ மட்டனை வச்சு தான் இந்த கட்லட் செய்ய போகிறேன். 2 உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு தண்ணியில் எடுத்து போட்டு வச்சுருந்தேன். இப்போ ஆறிடுச்சு. இப்போ தோல் உரிச்சிட்டு மசிச்சு வச்சிடலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பிரெட் ஸ்லைஸ் 3 எடுத்திருக்கேன். இது பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு மிக்சியில் தூளாக்கிக்கலாம். வீட் ப்ரெட்டு கிடைக்கல, அதனால் இந்த சாதா ப்ரெட்டு மில்க் ப்ரெட் இருக்குல்ல, அதில் தான் செய்ய போகிறேன் பிரெட் க்ரம்ஸு. மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் பட்டனை விட்டு விட்டு இயக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பவுடராக வந்துடும். கொஞ்சம் அப்படியே பூ மாதிரி இருக்கும். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதையும் மூடி வச்சிடலாம். மட்டன் எலும்பில்லாத மட்டனாக கேட்டு வாங்கிக்கணும். மட்டனை 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, சும்மா ட்ரையாக தான் அரைக்கணும். அப்புறம் ஒரு பவுலில் 2 நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பும் சேர்த்துட்டு இந்த விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதையும் மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு வானொலி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் புதினா தலை கட் பண்ணது, மல்லித்தலை கட் பண்ணது கொஞ்சம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது தேவை. இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். அப்புறம் அந்த 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். அடுப்பு மிதமான தீயிலே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மட்டனை இந்த வெங்காயத்து கூட சேர்த்துடலாம். ஒரு கிளறிட்டு இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா தூள் அந்த மட்டன் கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இடையில 2 முறை கிளறி விட்டுறலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை இன்னொரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச மல்லித்தலை புதினா தலை 2யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கடைசியாக இறக்க போகும்போது ஒரு 1/4 மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுறலாம். புளிப்புக்கு நம்ம தக்காளி சேர்க்கலை, எலுமிச்சம்பழம் மட்டும்தான்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றி கொஞ்சம் ஆற வெட்டுறலாம். கை பொறுக்கிற சூடு வரைக்கும் ஆறட்டும். இப்போ இது ஆறி கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இது வந்து கையில் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் சைஸாக உருட்டிக்கலாம். கையிலே அப்படியே வடை மாதிரி தட்டி கொஞ்சம் ஓரத்தையெல்லாம் திக்காக இருக்கிற மாதிரி கூட அப்படி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஏதேனும் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸோட மூடி எடுத்து மூடிக்குள்ளே இந்த மிக்ஸை ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே கவுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு சப்பாத்தி கல் அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சிடலாம். கல் சூடாகிட்டு இருக்கட்டும். நான் இப்போ டிஃபன் பாக்ஸ் மூடியில் தான் செய்ய போகிறேன். சின்ன ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸோட மூடி வச்சு அதில் தான் இந்த மாதிரி தட்டிட்டு பிளேட்டில் கவுத்துக்க போகிறேன். அந்த மூடியோட உள்பகுதியில் எண்ணெய் தடவிட்டோன்னா ஒட்டாமல் விழுந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பெர்ஃபெக்டாக வந்துடும் கட்லெட்டு. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் கட்லெட்டாக மாற்றி ஷேப் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட்லெட்டாக ஷேப் மாற்றி வச்சாச்சு. இதை வந்து நம்ம முட்டை கலந்து வச்சுருந்தோம்ல, அதை இன்னொரு தடவை கையில் கலந்து விட்டுட்டு இந்த முட்டையில் ஒரு தடவை டிப் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக நல்லா நனையிற மாதிரி டிப் பண்ணிவிட்டு அப்புறமா பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்குறோம்ல, அதில் ஒரு தடவை புரட்டிட்டு சப்பாத்தி கல்லில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ கட்லெட்டை சப்பாத்தி கல்லில் போடுற மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. கல் சூடாயிருச்சு. இப்போ இந்த கட்லெட்டை சப்பாத்தி கல்லில் எடுத்து வச்சிடலாம். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெயை சுற்றியும் வெட்டுறலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்கலாம். மட்டன் ஏற்கனவே வெந்துருச்சு. நம்ம முட்டையில் துவச்சி எடுத்துருக்குறோம்ல, அதனால் 2 பக்கமும் பொன்னிறமாக வர மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வரணும் 2 சைடும். ஹையில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சோன்னா தான் நல்லா இந்த கலரில் வரும். மொறுமொறுன்னு இருக்கும் அவுட்டர். கொஞ்சம் முட்டையும் பிரெட் க்ரம்ஸும் மீதி இருந்தது, அதை 2ஐயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன் தனியாக. இப்போ கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. 2 பக்கமும் பொன்னிறமாக வந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி மட்டன் கட்லெட் செஞ்சு பாருங்கள். இந்த மட்டன் கட்லெட்டை பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு லதாஸ் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, அதையும் கிளிக் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்துடும். எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். தேங்க்யூ.